எனது அன்பு குழந்தையே, பக்திக்கு மிஞ்சிய பரிகாரமும் இல்லை, அன்பிற்கு மிஞ்சிய ஆயுதமும் இல்லை. பார்ப்பவர்கள் 1000 உரைக்கட்டும், அதை கேட்பவர்கள் 1000 தீமையை உம்மை பற்றி பரப்பட்டும். ஆனால் இந்த சாயப்பா என்ன நினைக்கிறேனோ அது மட்டுமே நிறைவேறும். எல்லாரும் சொல்வதை கேட்டு நீ ஒருபொழுதும் மனம் தளராதே. உன்னை பற்றி உன்னை விட வேறு யாருக்கும் நன்றாக தெரியாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். யாருமில்லை எனக்கு என நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த சாயப்பா இருக்கும் பொழுது என் மகள் எப்பொழுதும் தனிமையில் இருக்க மாட்டாள். இந்த சாயப்பா எப்பொழுதுமே என் பிள்ளைகளுடன் தான் இருக்கிறேன், இருப்பேன், என்றென்றும் இருப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. ஓம் சாய்ராம் என தினமும் நீ பிரார்த்தனை செய். உன்னால் முடிந்த உதவிகளை செய்து ஏழை எளியோரின் பசியாற்று. அதுவே பெரிய புண்ணியமாக உன் வாழ்வில் நிச்சயம் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பது இந்த சாயப்பாவின் வாக்குறுதி. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையன்று இந்த புண்ணிய காரியத்தை நீ செய்து வா. உனது வாழ்வில் ஒரு நாள் நிச்சயம் நல்ல முன்னேற்றத்தை நீ காண்பாய். இது இந்த சாயப்பாவின் வாக்குறுதி. ஒன்றை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த சாயப்பா இருக்கும் வரை என் மகளை ஒருபொழுதும் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்து உன் வாழ்வில் முன்னேறிச் செல். ஓம் சாய்ராம்.